வணக்கம் ஸ்ரீ சோலார் கோயம்புத்தூர். நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து புது புது ப்ராடக்டாக பார்க்குறோம். அதே நேரத்தில் நிறைய ஆஃபர்ஸும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதுக்காகத்தான் இந்த ஒவ்வொரு நாளும் புது புது வீடியோவை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி வந்து கேட்டிருந்தாங்க வியூவர்ஸ் வந்து என்ன கேட்டாங்கன்னா, மழை காலம் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அதே நேரத்தில் வந்து இந்த தீபாவளி ஃபெஸ்டிவல் வேறு வருது. ஸோ யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு, அதே நேரத்தில் ஒரு ஆஃபர் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கம்பெனி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல சிங்கானூர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல ஸ்ரீ சோலார் கம்பெனி பண்றாங்க. ஓகேங்களா, அது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தா இந்த அந்த ப்ராடக்ட். ஸோ சோலார் வாட்டர் ஹீட்டர். சோலார் வாட்டர் ஹீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 100 லிட்டர் தான் மினிமம். அதாவது 100 லிட்டர்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஆகும். 100, 150, 200, 250, 300, 350, 500 இந்த மாதிரி. 400 கிடையாது, 500. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 350க்கு அடுத்து வந்து 500 தான் உங்களுக்கு இருக்கு. 500க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1500. ஸோ அந்த மாதிரி போய் அதெல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியலி யூஸ் பண்ணுவாங்க. இண்டஸ்ட்ரியலி மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹாஸ்டல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஹாஸ்டல்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிசார்ட்டு, அந்த மாதிரி இதுங்கெல்லாம் வந்து உங்களுக்கு 1500, 100, அதாவது 500 அப்படின்னு மேலே போயிட்டாலே அதாவது ரிசார்ட் ஒரு 2-3 ரிசார்ட் இது சேர்ந்து அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. ஓகேங்களா, ஸோ வாங்க டைரெக்டாக இப்போ வந்து ப்ராடக்டை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதோட ஆஃபர் வந்து அப்புறம் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா, ஸோ வாங்க போகலாம் நேரம். இதுதான் உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர். இது வந்து எஸ்எஸ் மாடலில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் மாடல் வாட்டர் ஹீட்டர்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிசி அப்படின்னு சொல்லுவாங்க, பவுடர் கோட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாடலும் இருக்குது. இது வந்து எஸ்எஸ் மாடலு. இதோட அவுட்லெட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்குது. நான் அதை காட்டுறேன். இப்போ வந்து இன்லெட்டு உங்களுக்கு இருக்குது, அதுவும் காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்லெட் காட்டிடுறேன். உங்களுக்கு இன்லெட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஓகே இதுதான் ஹாட் வாட்டர் வந்து எப்போவுமே வந்து அவுட்லெட்டில் தான் உங்களுக்கு வரும். அது வாங்க உங்களுக்கு வந்து இப்போ அவுட்லெட் காட்டுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அவுட்லெட்டாக இருந்தால் சுடுதண்ணி வந்து வெளியில் வர்றதுக்கு இடம் தான் அவுட்லெட்டு. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவுட்லெட் வந்து மேலே தான் இருக்கும், இன்லெட் வந்து கீழே இருக்கும். ஓகேங்களா, இப்போ அவுட்லெட் காட்டுறேன். அவுட்லெட் இதுதான், அதாவது சுடுதண்ணியோட அவுட்லெட் இது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு மேலே இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டிங் காயில் கொடுத்துருப்பாங்க. ஹீட்டிங் காயிலோட ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. எதுக்காக அப்படின்னா இப்போ சம்டைம் வந்து நம்ம காலையிலேருந்து சூடாகிற தண்ணியை வந்து நம்ம ஒரு 6 மணி 7 மணிக்கெலாம் எடுத்துட்டோம், நைட்டு நமக்கு அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, அல்லது வந்து நமக்கு நிறைய கெஸ்ட்டு வந்துட்டாங்க, அவங்களுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா அர்ஜென்ட்டாக வேணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஹீட்டிங் காயில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக வந்து இந்த ஹீட்டிங் காயில் வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட டயக்ராம் போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து அரேஞ்சு டேப். இது அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, அரேஞ்சு. ஸோ ஏர் வெண்ட் வந்து அரேஞ்சு தான் கொடுத்துருப்பாங்க. ஏர் வெண்ட் கொடுக்குறது வந்து அரேஞ்சு தான் கொடுத்துருப்பாங்க. ஹாட் வாட்டர் எப்படி இது ஆகுது அப்படின்றத வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. தெரியுதுங்களா, அது இதுதான். ஸோ இது வந்து இந்த சைடு கேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவுடர் கோட்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டாண்டு பாருங்கள். இந்த ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவுடர் கோட்டர், அதாவது எம்எஸ் ஆங்கிலம் வாங்கி அதை வந்து பவுடர் கோட்டர் பண்ணியிருக்காங்க. எதுவுமே பண்ண தேவையில்லை, சூப்பராக இருக்கும். அதை பெயிண்ட் கூட பண்ண கிடையாது, இவங்க வந்து பவுடர் கோட்டரே பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, ஸோ அதே நேரத்தில் வந்து வாட்டரோட இன்லெட் இதுதான். ஸோ இதுதான் வாட்டரோட இன்லெட். எப்போவுமே டேங்க்குக்கு வந்து கீழே தான் இருக்கும். இது எப்படி ப்ரொசீஜரில் ஒர்க் பண்ணுது அப்படின்றத வந்து உங்களுக்கு ஒரு சிம்பிளாக உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அதாவது கோல்டு வாட்டர் வந்து கீழே வரும். அதாவது எப்போவுமே கோல்டு வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட்டாக இருக்கும். ஸோ அந்த தண்ணி வந்து இந்த டியூப், அதாவது இது வேக்கம் டியூப்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த வேக்கம் டியூப் வழியாக உள்ளே போகும்போது இது மூலியமாக வந்து இதில் வந்து நம்ம சன்லைட் பட்டுச்சு அப்படின்னு சொன்னமாக்கும் ஆட்டோமேட்டிக்காக இதில் ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ஹீட் ஆகிறது அப்படியே மேலே இருக்க தண்ணி அப்படியே சூடாகி அப்படி இந்த டேங்க்கு மேலே வரும். இந்த மேலே வந்து உங்களுக்கு இதாகும் போது தண்ணி சுடுதண்ணி வந்து மேலே வந்துடும், பச்சை தண்ணி வந்து கீழே இருக்கும். இது வந்து ஒரு மெக்கானிக்கல் சிஸ்டம்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. இது ஆக்சுவலி எப்போவுமே சுடுதண்ணி வந்து லைட் வெயிட்டாக இருக்கும், கோல்டு வாட்டர் வந்து வெயிட்டாக இருக்கும். ஸோ அதனால கீழே இருக்கும். இதுதான் இந்த வழியாக தான் இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஆகும். ஓகேங்களா,
ஸோ இந்த இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்க பெஸ்ட். இது உங்களுக்கு இதை வந்து ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் தீபாவளி ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த ஒரு 15 நாளைக்கு உங்களுக்கு தீபாவளி ஆஃபர் கொடுப்பாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ஆஃபராக கொடுப்பாங்க. நீங்கள் நம்ம வீடியோ பார்த்து நான் வாங்குறேன் அப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னமாக்கும் அதுக்கும் பெஸ்ட் ஆஃபரும் பண்ணுறாங்க. ஏன்னா நம்மளோட யூடியூப் சேனலோட கஸ்டமராக இருந்துச்சு இந்த அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பெஸ்ட் கிஃப்ட்டு அல்லது ஆஃபர் ஏதோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் 9367912615 ஸ்ரீ சோலார். ஓகேங்களா? நீங்கள் ஏற்கனவே ஒரு ஷாப் வச்சுருக்கீங்க, இதை வந்து ஒரு ப்ராடக்டை எடுத்து பண்ணணும் அப்போ நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னமாக்கும் நீங்கள் தாராளமாக கேளுங்க. உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ், டீலர் ப்ரைஸும் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மகிட்ட நிறையா ப்ராடக்ட் இருக்குது. அதை ஒவ்வொன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தேங்க்யூ.